லங்ஸ் ஓரியன்டா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். லங்ஸ் அலர்ஜி இல்லை வீசிங் ப்ராப்ளம், மூச்சோட கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது நிறையா பேர் போய் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, டேப்லெட் போடுவாங்க. சும்மா இரும்பல் வருது அப்படிங்கும்போது லங்ஸ் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கும்போது இந்த மாதிரி டியோஹேலர் அப்படின்னு ஒரு இன்ஹேலர் தருவாங்க. இதில் வந்து நம்ம அந்த பொடி மருந்து மாதிரி கொடுப்பாங்க, டோஸுக்கு ஏற்ற மாதிரி தருவாங்க. உங்களோட உடம்பு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி டாக்டர் எழுதி தருவாங்க, அதுதான் வாங்கிக்கணும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இதில் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு லிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லிட்டு ஓப்பன் பண்ணிக்கணும். 2 ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அதில் அந்த டியூப் கேப்சூல் வந்து அதில் வச்சுட்டு லாக் பண்ணிக்கணும், க்ளோஸ் பண்ணிக்கணும். செகண்ட் லிட்டு வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. 2 சைடு ப்ரெஸ் பண்ணோம்னா அதில் வந்து ஆணி மாதிரி இருக்கும், அந்த மாத்திரையில் பட்டு ஓட்டையாயிடும். அப்போ நம்ம வாய் வந்து அதில் வச்சுட்டு, நாக்குலேயும் படக்கூடாது, வாய் அதில் வச்சுட்டு அப்படியே மூச்சு வந்து இழுக்கணும், ஸ்லோவாக நல்லா இழுக்கணும். நல்லா இழுத்துட்டு அந்த உஸ்ஸுன்னு சவுண்டு வரும், அந்த மாதிரி இழுத்துட்டு அந்த மாத்திரை வந்து அப்படியே நம்மளுக்கு லங்ஸுக்கு நேரடியாக போகும், காற்று வழியாக லங்ஸுக்கு போயிடும். அதுக்கப்புறம் 2 செகண்ட் வந்து அந்த மூச்சை வந்து ஹோல்டு பண்ணி வைக்கணும். அதாவது மூச்சை வந்து வெளியிலையும் விடக்கூடாது, இழுக்கவும் கூடாது. 2 செகண்டு ஹோல்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்லோவாக மெல்ல விடணும். வாய் வந்து க்ளோஸ் தான் பண்ணிக்கணும், மூக்கு வழியாக மட்டும்தான் மூச்சு வெளியே விடணும். ஆல்ரெடி